गुड ईवनिंग फ्रेंड्स नाम लास्ट क्लास व्हाट इज मीन बाय सॉल्यूशन व्हाट आर द कैरेक्टरिस्टिक्स ऑफ सॉल्यूशन एंड इट्स क्लासिफिकेशन पाता इनको क्लास नाम एक्सप्रेशन ऑफ कॉन्सेंट्रेशन ऑफ सॉल्यूशन अब सॉल्यूशन वो कॉन्सेंट्रेशन एपड़ी मोलारिटी नॉर्मालिटी मोलालिटी फॉर्मालिटी इतमी पार्ट्स पर मिलियन पार्ट्स पर बिलियन इतमी அதோட யூனிட்ஸ் நாம ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியதான் எக்ஸ்பிரஷன் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் டேர்ம்ஸ் இன் சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் நம்மளோட சொல்யூஷன் கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷனா இல்ல டைலூட் சொல்யூஷனா அப்படின்னு எப்படி சொல்லலாம்னா த அமௌண்ட் ஆஃப் சொல்யூட் பிரசன்ட் இன் எ கிவன் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட் இஸ் நோன் அஸ் கான்சன்ட்ரேஷன் ஸோ வாட் இஸ் மீன் பை கான்சன்ட்ரேஷன் த அமௌண்ட் ஆஃப் சொல்யூட் present in a given amount of solvent is known as concentration. So concentration equal to amount of solute present in a given amount of solvent, that is volume of solution. Based on concentration, solution is classified into two types. They are dilute solution and concentrated solution. For example, இப்ப நான் வந்து இதுல கா கிளாஸ் தண்ணி எடுத்துர்க்கேன். இதுல வந்து டெட்டால் 1 drop டெட்டால் ஆட் பண்றேன். இப்போ இதுல வந்து டெட்டாலோட அளவு டெட்டால் மீன்ஸ் சொல்யூட் 1 or 2 ட்ராப்ஸ் ஆஃப் டெட்டால் தான் நாம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம் அதான் வந்து இதில் சொல்யூட் அண்ட் வாட்டர் இஸ் எ சால்வன் ஸோ எ சொல்யூஷன் கண்டெய்னிங் ஹை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சொல்யூட் தேட் இஸ் நோன் அஸ் கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷன் அப்படின்னா நம்மளோட இதில் சொல்யூட்டோட அளவு அதிகமாகவும் சால்வெண்டோட அளவு கம்மியாகவும் இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லுவோன்னா கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷன் இப்போ இதில் என்னென்னா வாட்டர் ஆட் பண்ணுறேன் இப்போ இதை வந்து என்ன சொல்லுவோம்னா டைலூட் சொல்யூஷன் ஏன்னா சொல்யூட்டோட அளவு கம்மியாகவும் சால்வெண்டோட அளவு அதிகமாகவும் இருக்குது ஸோ சொல்யூஷன் கண்டெய்னிங் லோ கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சொல்யூட் தேட் சொல்யூஷன் இஸ் நோன் அஸ் டைலூட் சொல்யூஷன் இஃப் யூ சொல்யூஷன் கண்டெய்னிங் ஹை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சொல்யூட் தேட் சொல்யூஷன் இஸ் நோன் அஸ் கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷன் நெக்ஸ்ட் மெத்தட் ஆஃப் எக்ஸ்பிரஷன் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் டேர்ம் இஸ் மாஸ் பர்சன்டேஜ் அண்ட் வால்யூம் பர்சன்டேஜ் mass percentage of a component next term that is mass percentage of a component is defined as mass of a solute dividing by mass of a solution into 100 so mass of a solute na nammaloada solute oda mass dividing by mass of solution solution na solute plus solvent gives solution so solution oda mass mass of solution into 100 then what next term is volume percentage is defined as volume of a solute dividing by volume of solution into 100 next term mass by volume percentage mass by volume percentage of a component is defined as mass of a solute dividing by volume of solution into 100 now வந்து mass by volume percentage so concentration term la what is mean by concentration concentration is defined as the amount of solute present in the given amount of solvent then what are the expression of concentration mass percentage volume percentage and mass by volume percentage so mass percentage of a component is defined as mass of a solute dividing by mass of a solution into 100 then what is my volume percentage of a component is defined as volume of a solute dividing by volume of solution into 100 then next term is mass by volume percentage it is defined as mass of a solute is divided by volume of a solution into 100
Next concentration term is parts per million and parts per billion. இந்த ரெண்டு கான்சன்ட்ரேஷன் டேர்ம்ஸும் பெரும்பாலும் கெமிஸ்ட்ரியில வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றதுக்காகவும் அதே மாதிரி வந்து இப்போ வாட்டர் ரிசர்ச் பண்ணுவாங்க. வாட்டர் ரிசர்ச் பண்ணும்போது இம்பியூரிட்டிஸ் இருக்கிறத வந்து பார்ட்ஸ் பர் மில்லியன்ல தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. தட் இஸ் வென் த சொல்யூட் இஸ் பிரசன்ட் இன் ட்ரேஸ் அமௌண்ட் தென் இட்ஸ் கான்சன்ட்ரேஷன் டேர்ம் இஸ் எக்ஸ்பிரஸ்ட் இன் பார்ட்ஸ் பர் மில்லியன். சேம் லைக் parts per million also, but in the case of parts per million we multiplied with 10 power 6. In the case of parts per billion we are multiplied with 10 power 9. Parts per million எப்படி calculate பண்றது? Formula வந்து number of parts of component dividing by total number of parts of all the component into 10 power 6. இப்போ நம்மளோட இதுல இருக்கக்கூடிய percentage dividing by total. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இம்பர் வாட்டர்ல வந்து லெட் கண்டென்ட் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ண சொல்றாங்கன்னா நாம வந்து லெட்டோட பர்சன்டேஜ் தட் இஸ் நம்பர் ஆஃப் பார்ட்ஸ் ஆஃப் கம்போனன்ட் டிவைடிங் பை டோட்டல் நம்பர் ஆஃப் பார்ட்ஸ் ஆஃப் ஆல் த கம்போனன்ட் அதுல இருக்கக்கூடிய இல்ல தட் மீன்ஸ் சொல்யூஷனோட டோட்டல் இது இன்டூ 10 power 6. தென் பார்ட்ஸ் பர் பில்லியன் கால்குலேட் பண்றதுக்கு ப்ராப்ளத்தில் கேட்டிருந்தாங்கன்னா யூஸ் பண்ண வேண்டிய ஃபார்முலா number of parts of component dividing by total number of parts of all the components into 10 power 9. Next concentration term is mole fraction. இந்த mole fraction வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டேர்ம். ஏன்னா இந்த மோல்ஸ் வச்சு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் மோலாலிட்டி மோலாரிட்டி நார்மாலிட்டி எல்லாத்துலேயுமே கால்குலேட் பண்ண யூஸ் பண்ணுவோம். இப்போ வாட் இஸ் மீன் பை மோல் ஃப்ராக்ஷன்? த மோல் ஃப்ராக்ஷன் இஸ் எக்ஸ்பிரஸ்ட் பை அ சிம்பிள் கை. மோல் ஃப்ராக்ஷனை எக்ஸ்பிரஸ் பண்ண யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் வந்து கை. வாட் இஸ் மீன் பை திஸ் மோல் ஃப்ராக்ஷன்? மோல் ஃப்ராக்ஷன் இஸ் த ரேஷியோ ஆஃப் நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் ஒன் கம்போனன்ட் dividing by total number of moles of all the component. So mole fraction is the ratio of number of moles of one component dividing by total number of moles of all the components. For example, we are taking Na be the number of moles of solute and Nb be the number of moles of solvent. How can we calculate mole fraction of solute? இப்போ solute-ஓட mole fraction மட்டும்தான் நாம் calculate பண்ணோம்னா mole fraction chi equal to Na dividing by total number of moles of all the components present in the solution. So, Na plus Nb. இப்போ இதை வந்து chi A, mole fraction of solute. Then next வந்து mole fraction of solvent கண்டுபிடிக்கணும்னா chi B equal to Nb dividing by Na plus Nb. Then what is mean by chi A plus chi B? Chi A plus chi B equal to this Na by Na plus Nb plus Nb dividing by Na plus Nb. இது நாம் எப்படி எழுதலாம்? Na plus Nb dividing by Na plus Nb. இப்போ என்ன நடக்கும்? ரெண்டுமே கேன்சல் ஆகி நமக்கு வேல்யூ 1. ஸோ chi A plus chi B equal to 1. தட் இஸ் மீன் பை மோல் ஃப்ராக்ஷன் ஆஃப் சொலூட் பிளஸ் மோல் ஃப்ராக்ஷன் ஆஃப் சால்வெண்ட் ஈக்குவல் டு 1.
For for a binary solution, binary solution means if a solution containing two component, then it is known as binary solution. And the two component edala irukku, one solute, innona solvent. For for a binary solution, the mole fraction is 1. That means chi a plus chi b equal to 1. இப்போ நம்மளோட சொல்யூஷன்ல ஐ நம்பர் ஆஃப் கம்போனன்ட்ஸ் இருக்கு. அப்ப நாம எப்படி கால்குலேட் பண்றது? கை ஐ ஈக்குவல் டு என் ஐ. தட் மீன்ஸ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் ஐ கம்போனன்ட் டிவைடிங் பை டோட்டல் நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் ஆல் தி கம்போனன்ட்ஸ் பிரசன்ட் தி சொல்யூஷன். தட் இஸ் டோட்டல் மீன்ஸ் சிக்மா என் ஐ. This is the formula of I number of components. இப்போ நம்மளோட சொல்யூஷன்ல I number of components இருந்து I number அந்த இதோட இதை வந்து கண்டுபிடிக்க சொல்லும்போது number of moles of I number of components dividing by total number of solution moles of all the components present in the solution. So friends, இன்னைக்குள்ள கிளாஸ்ல நாம கான்சன்ட்ரேஷன் டேர்ம்ஸ் எக்ஸ்பிரஷன் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் டேர்ம்ஸ் இன் சொல்யூஷன் அல்ல வாட் இஸ் மீன் பை கான்சன்ட்ரேஷன். Concentration is defined as amount of solute dissolved in a given amount of solvent. இப்போ ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டரில் வந்து நாம் எவ்வளோ சொல்யூட் டிசால்வ் பண்ணுறோம், அதே ஹாஃப் லிட்டர் வாட்டரில் சொல்யூட் கம்மியாக டிசால்வ் பண்ணியிருந்தோன்னா அது வந்து என்னதுன்னா நமக்கு டைலூட்டாக இருக்கும். அதிகமாக சொல்யூட் டிசால்வ் பண்ணியிருந்தோன்னா கான்சன்ட்ரேட் தான் இருக்கும். ஸோ அமௌண்ட் ஆஃப் சொல்யூட் டிசால்வ் இன் ஏ கிவன் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட் இஸ் நோன் அஸ் கான்சன்ட்ரேஷன். Depending upon the concentration, solution is classified into two types. They are dilute solution and a concentrated solution. Then next, what are the terms we used for calculating concentration? Mass percentage, volume percentage, mass by volume percentage, parts per million, parts per billion, then mole fraction. Thanks for watching.